Hi, hello, welcome to my channel. நான் உங்கள் டாக்டர் ராமகிருஷ்ணன். நெட்டி முறித்தல், நட்டு உடைத்தல், நெட்டி உடைத்தல் இந்த மாதிரி பல பேர்களில் அழைக்கப்படுற இந்த செயலை நம்ம செய்யும்போது நம்ம பேரண்ட்ஸு, சொந்தக்காரங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்களாம் என்ன சொல்லுவாங்க? தம்பி அடிக்கடி நெட்டிலாம் முறிக்காதப்பா, அப்புறம் மூட்டு தேஞ்சு போயிடும், அது கொஞ்ச நாள் கழித்து நரம்பு தளர்ச்சியாக கூட மாறிடும் அப்படின்னு சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த நெட்டி முறிச்சா உண்மையிலேயே நமக்கு ஆபத்தா, அதனால் ஏதாவது பிரச்சனை வருமா தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கீங்களா? வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நிறைய பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெட்டி முறிக்கும் போது ஏன் இந்த சவுண்ட் கேட்குது? இதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன? இந்த நெட்டி முறித்தல் அப்படிங்கிறது எந்தெந்த ஜாயிண்ட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம கை விரல்களில் இருக்க ஜாயின்ட்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ரிஸ்ட் ஜாயிண்ட், அப்புறம் கீழே கால் விரல்களில் இருக்கிற அந்த ஜாயின்ட்ஸ். ஸோ இந்த ஜாயின்ட்ஸுக்கெலாம் காமனாக சைனோவியல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜாயிண்ட்டுக்கு நடுவில், அதாவது ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் நடுவில் ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளூயிடுக்கு பேர் சைனோவியல் ஃப்ளூயிட். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் எந்தெந்த ஜாயிண்ட்லலாம் இருக்கோ அதை சைனோவியல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த எலும்புகளுக்கு நடுவில் உராய்வுத்தன்மை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, நல்லா வழுக்கிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நல்ல வழுவழுப்பாக இருக்கிற அந்த ஃப்ளூயிட் இருக்கும். இதை நம்ம எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முட்டையுடைய மஞ்சள் கரு பச்சையாக இருக்கும்ல, நல்லா குழன்னு. ஸோ அதே மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். ஸோ இதுக்கு இன்னொரு வேலையும் இருக்குது. அந்த ஜாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்கிற அந்த எலும்புகளுக்கு தேவையான சில நியூட்ரிஷனை கொடுக்கறதுக்காகவும் இந்த ஃப்ளூயிட் இருக்குது. இந்த சைனோவியல் ஃப்ளூயிடில் சில வகையான கேஸஸும் இருக்குது. ஸோ அது என்னென்ன கேஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன், நைட்ரஜன், அப்புறம் நைட்ரிக் ஆக்சைடு. ஸோ இந்த மாதிரியான இந்த வாயுக்கள்லாம் அந்த சைனோவியல் ஃப்ளூயிடில் அப்படியே கரைஞ்சி இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி நெட்டி முறிக்க ட்ரை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ஒரு எலும்பும் இன்னொரு எலும்பும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது, அந்த கேப்பு அதிகமாகுது. ஸோ இந்த ரெண்டு எலும்புகளுக்கும் இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற கேப் ரொம்ப அதிகமாகிறதுனால அந்த இடத்துல இந்த சைனோவியல் ஃப்ளூயிடு ஏற்கனவே இருக்கிற அதே குவான்டிட்டியில் தான் இருக்குமே தவிர எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிட் எதுவும் இருக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் அந்த ஃப்ளூயிடு அப்படியே ஸ்ட்ரெச் ஆகி அந்த இடத்துல ஒரு லோ ப்ரெஷர் ஜோன் அது உருவாகுது, அதாவது அந்த ஜாயிண்ட்டுங்களுக்கு நடுவில். ஸோ இந்த லோ ப்ரெஷர் ஜோன் உருவாகிறதுனால அந்த ஃப்ளூயிடில் இருக்கிற இந்த கேஸஸ்லாம் அப்சார்ப் ஆகி வெளியில் போயிடும், அதாவது அந்த ஃப்ளூயிடை விட்டு வெளியில் போயிடும். ஸோ இந்த ஃப்ளூயிடை விட்டு இந்த கேஸஸ்லாம் வெளியில் போகிறதுனால அந்த ஜாயிண்ட்டுக்கு நடுவில் ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த இடத்துல இருக்கிற வெற்றிடம் ஒரு பபுள் மாதிரி உருவாகும். ஸோ இந்த பபுள் ரொம்ப நேரத்துக்கு இருக்காது, டக்குன்னு திருப்பி உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி உடையிற சமயத்தில் தான் நமக்கு இந்த நெட்டி உடைக்கும் போது அந்த சவுண்டு கேட்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிப்போம். இந்த சோடா பார்த்தீங்க, இல்லை இந்த பீர் பாட்டிலில் இருக்கிற அதெல்லாம் ஓப்பன் பண்ணும் போது என்ன நடக்கும்? நம்ம அந்த உள்ளே இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணும் போது அந்த கேப்பு திறக்கும் போது அப்படியே பொங்கி வெளியில் வழியும். ஸோ அது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் ஹை ப்ரெஷரில் இருக்கிற அந்த கேஸஸ்லாம் உள்ளே இருக்குது அந்த ஃப்ளூயிடில். ஸோ அதை நம்ம டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுனால அந்த கேஸஸ்லாம் விரிவடையுது. ஸோ அதனால் அது வெளியேறதுக்கு ட்ரை பண்ணுது, அதனால தான் இது பொங்குது. ஸோ இந்த சோடா பாட்டில் எப்படி பொங்குதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய இந்த ஜாயிண்ட்டுக்கு உள்ளேயும் இந்த கேஸஸ் வெளியில் போகுது, அதனால் நமக்கு இந்த சவுண்டு கேட்குது. இந்த கேஸஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு திருப்பியும் கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் டைம் ஆகும். ஸோ இப்போ நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறோம் அப்படின்னா திருப்பியும் நம்ம நெட்டி முறிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அது நல்லா நெட்டி சவுண்டு கேட்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். சிலருக்கு இன்னமும் நேரம் அதிகமாக கூட தேவைப்படலாம். ஸோ இந்த நெட்டி முறிச்சா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூட்டு தேய்மானம் ஏற்படும், ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் இது வரைக்கும் பல ஆய்வுகள் பண்ணிட்டாங்க. எந்த ஆய்வுகள்லையுமே இந்த நெட்டி முறிக்கிறதுனால அவங்களுக்கு இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது நிரூபிக்கப்படவே இல்லை. அதனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நெட்டி முறிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதை ப்ராக்டிக்கலாகவே ஒருத்தர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் அவருடைய சின்ன வயசுலேருந்தே, அதாவது குழந்தையாக இருக்கும் போதுல இருந்தே அவர் நெட்டி முடிச்சுட்டே இருப்பாராம். அந்த மாதிரி முடிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா,
அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே திட்டுவாங்களாம், என்னடா எப்போ பார்த்தாலும் நெட்டி முடிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவங்க சொல்கிறதெல்லாம் கண்டுக்காமல் இவர் மட்டும் ஒரு பர்டிகுலர் ஹேண்டில் நெட்டி முடிச்சுட்டே இருந்தார், அதாவது இந்த லெஃப்ட் ஹேண்டில். ஸோ இந்த இடது கையில் வந்து அந்த இடத்துல நெட்டி முடிச்சுட்டே இருப்பார், ஆனால் வலது கையில் அவர் நெட்டி முடிக்கவே இல்லை. ஸோ இதை வந்து கண்டினியூஸாக கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்கார். ஸோ இந்த 50 வருஷமும் இவர் அடிக்கடி வந்து இந்த லெஃப்ட் கையில் நெட்டி முடிச்சுட்டே இருந்திருக்கார். இந்த 50 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அவருக்கு இந்த கையில் மூட்டு சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் இல்லை. இந்த ரைட் ஹேண்டை கம்பேர் பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்டு எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணார். ஸோ அவருக்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் இக் நோபல் ப்ரைஸ் அப்படின்ற ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து நோபல் ப்ரைஸ் மாதிரியே தான், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஃபன்னியஸ்ட் திங், அதாவது சிலர்லாம் வந்து வித்தியாசமான சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இக் நோபல் ப்ரைஸ் அப்படின்ற ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த நோபல் ப்ரைஸ் கிடைக்கணும்னா மோஸ்ட்லி முதல்ல அவங்க நம்மளை சிரிக்க வைக்கணும், அப்புறம் சிந்திக்க வைக்கணும். இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக கொடுக்குற இந்த நோபல் ப்ரைஸை டொனால்டு அங்கர் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் வாங்கியிருக்கார். ஸோ அவர் இதை ப்ராக்டிக்கலாக 50 வருஷமும் ரெகுலராக இந்த மாதிரி நெட்டி முறிச்சு அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது. ஒருவேளை நீங்கள் நெட்டி முறிக்கும் போது உங்கள் கையில் ஏதாவது வலி ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யாதீங்க. அது வேறு ஏதாவது ஜாயிண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு ஜாயிண்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அடிக்கடி நெட்டி முடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நெட்டி முறிக்கிறதுனால உங்கள் ஜாயிண்ட்டுங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக பொய். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் என் இதயத்தில். நன்றி.